கவியும் கற்பனையும் புலவர் அப்துல் நாசர், வைகை தென்றல், மதுரை. கவியும் கற்பனையும் புலவர் அப்துல் நாசர், வைகை தென்றல், மதுரை. கவியும் கற்பனையும் புலவர் அப்துல் நாசர், வைகை தென்றல். வணக்கம். தலைப்பு: தங்கமான மனதில் இடம்பெற்ற சங்கமமான ரகசியம். நெஞ்சில் நிறைந்தவள், என் நினைவில் கலந்தவள். நெஞ்சில் நிறைந்தவள், என் நினைவில் கலந்தவள். சோர்வடைந்த போதெல்லாம் ஊக்க மருந்தாய் வாய்க்கப் பெற்றவள். கட்டி கரும்போ கருணாவல் சுவையோ, கட்டி கரும்போ கருணாவல் சுவையோ, மலை தேனில் ஊறிய மாங்கனி சுவையோ நான் அறியேன். மலைத்தேன் அவள் மேல் கொண்ட மயக்கத்தால். பிறப்பெடுத்த ஊரின் பின்னணி தெரியாது, அவள் பிறப்பெடுத்த ஊரின் பின்னணி தெரியாது. முகம் பதிக்க வந்தவளின் முகவரியும் தெரியாது. வாழ்ந்து வரும் அவளின் வாழ்க்கை ரகசியம் மட்டும் நான் அறிந்தேன். வரலாற்று பக்கங்களில் வரிசைப்பட்டிருக்கும் அவளது வாழ்வியல் சரித்திரம். மலையகத் தோட்டத்தில் வம்சாவளி அவள். மகுடம் சூடாத மகாராணி அவள். குளிர்மலச் சோலையில் பிரவாகம் எடுத்தவள்தான். இளந்தளிராய் குடிபெயர்ந்து பக்குவப்பட்டு முடிசூடியவள். குளிரின் வாட்டம் போக்கி குதூகலிக்கச் செய்திடுவாள். வெப்பச் சூழலிலும் உழைப்பு களைப்பிற்கு மத்தியில் உறுதுணையாய் உருவெடுக்கும் மாமருந்து குணமுடையாள், மணக்கும் மனமுடையாள். என்னை வசப்படுத்திய உண்மை நிலை ஒன்றை மூடி மறைக்க நானும் முயற்சிக்கவில்லை. கட்டிலுக்கு துணையாக கட்டியவள் வரும் முன்னே என்னுள் ஒட்டி உறவாடியவள். கட்டில் தூக்கம் கலைந்து கண்விழிக்கும் முன்னே பக்கம் வந்து அமர்ந்து பக்குவமாய் எழுப்பிடுவாள் என்னை. சூடான தேகத்திற்கு நல்ல சுகபோகம் தந்து சுறுசுறுப்பை ஊட்டிடுவாள். சோர்வான போதெல்லாம் சோம்பலை முறித்திடுவாள். அவளுக்கும் எனக்குமான அன்பான உறவுக்கு காரணம் சொல்ல காலம் போதாது. படிக்கும் காலம் தொட்டு ஏற்பட்ட பழக்கத்தால் இன்று வரை எனக்கு அவள் இணைவரியா துணையானாள். பொழுது புலர்ந்தாலும் முற்பகல் வேளையிலும் அந்தி சாயும் நேரத்திலும் அனுதினம் 3 வேளை அவளை முத்தமிட்டு மகிழ்ந்திடுவேன். என் இதழ் நனைத்து சுவைத்திடுவேன். அவளை முத்தமிடா பொழுதாய் ஒரு நாளும் கழிந்ததில்லை. அவளை முத்தமிடா பொழுதாய் ஒரு நாளும் கழிந்ததில்லை. முத்தமிழ் சுவை கவிபுனைய தக்க துணை அவளானாள். தலைவலியால் துயர் கொண்டால் தக்க துணை அவளையேதான். உடல் சோர்வு களைப்பு நீங்க அருமருந்தும் அவளையேதான். ஏட்டுக்கவியை புனைந்தாலும் பாட்டுக்கவி முடித்தாலும் என்னுள் ஒட்டி உறவாடி எனது களைப்பு நீங்க காரணமானவள். உற்சாகம் நான் அடைய உறுதுணையாய் அமைந்தவளை கைவிட நானும் கனப்பொழுதும் நினைத்ததில்லை. செம்மேக நிறத்தழகி செங்கதிர் சூரியன் போல் சுடர்முகம் காட்டி சிநேகம் வளர்த்தவளாம். கருத்து குழந்தைகளுக்கு காரணமாய் அமைந்தவள் அவளே. கருத்து குழந்தைகளுக்கு காரணமாய் அமைந்தவள் அவளே. ஆம், இது உண்மை. காகித கட்டிலில் கவிதை பிரசவங்களுக்கு காரணமாய் அமைந்தவள் அவளே. சொக்க வைத்த சிங்காரியின் சொந்த பெயர் தெரியவில்லை. என்னை சொக்க வைத்த சிங்காரியின் சொந்த பெயர் தெரியவில்லை. சந்தக்கவியின் சொந்தக்காரியின் முழு சரித்திரம் புலப்படவில்லை. அனுதினமும் அவள் வெந்நீர் குளியலில் செந்நீராய் மாறிடுவாள். அனுதினமும் அவள் வெந்நீர் குளியலில் செந்நீராய் மாறிடுவாள். சிந்தனையை தூண்டி
சிந்தை மகிழ வைப்பாள். தேநீர் மங்கையெனும் திருநாமம் பெற்றவள்தான். தேநீர் மங்கையெனும் திருநாமம் பெற்றவள்தான். எழுகாலை தொட்டு இளமாலை பொழுது வரை என் இதழ் ருசித்த தேநீர் மங்கை என் இதயத்தில் இடம் பிடிக்க காரணமான தங்கமன ரகசியம் இதுதான். கல்லுக்குள் மறைந்திருக்கும் சிற்பம் போல், கல்லுக்குள் மறைந்திருக்கும் சிற்பம் போல் என் சொல்லுக்குள் மறைந்திருக்கும் எனது காதல் ரகசியத்தை, அவள் வாழ்கொண்ட எனது காதல் ரகசியத்தை கவிதை வரிகளில் சொல்லி முடித்தேன். இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.